சமீபத்துல வந்த சைக்ளோன் அண்ட் ஃப்ளட்ல நிறைய பிசினஸ்ல கேபிட்டல் அசெட்ஸ் அண்ட் ஸ்டாக் ரொம்பவே பாதிக்கப்பட்டது. இது சம்பந்தமா ஜிஎஸ்டில நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய அண்ட் ஆக்ஷன் எடுக்க வேண்டிய முக்கியமான 5 விஷயங்கள் என்ன அப்படின்றது பத்தி தான் இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வெல்கம் டு ஜிஎஸ்டி வித் சாரதா இன்சூரன்ஸ். நம்பர் 1, இந்த டிஸ்ட்ராய்டு கூட்ஸ்ல நீங்க இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணீங்க அப்படின்னா this is completely excluded from GST as per schedule 3 para 6 because it is an actionable claim. So அதுல நீங்க tax liability கட்டணும். நம்பர் 2, இந்த இன்சூரன்ஸ்க்காக நீங்க ஒரிஜினலா கட்டியிருந்த பிரீமியம்ல நீங்க ITC அவைல் பண்ணிருக்கீங்க, அது எந்த விதத்திலும் அஃபெக்ட் ஆகாது. நம்பர் 3, இந்த goods which are lost, disposed of or written off or destroyed, இதுடைய ITC has to be specifically reversed as per section 17(5) clause H. And number 4, suppose நீங்க ITC reverse பண்ணல அப்படினா it be considered as a deemed supply as per schedule 1. So நீங்க கன்சிடரேஷனே இல்ல சேலே இல்ல அப்படினா கூட அதுடைய tax liability has to be discharged. And number 5, suppose இது நீங்க இன்சூரன்ஸ்ல கவர் பண்ணலனா கூட நீங்களாவே இத வந்து ஒரு ஸ்கிராப் சேல்ஸா பண்றீங்க இந்த destroyed goods எல்லாத்தையும் அப்படினா அதுக்கான corresponding HSN classification என்ன அப்படினு சொல்லி பார்த்து அந்த tax liability has to be discharged. Hope you find this video useful. தொடர்ந்து பேசுவோம் GST with Saradha.